அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. 29/10/2020 அதிகாலை 6 மணி வானிலை அறிக்கை. இன்றைக்கான வானிலை அறிக்கையை பார்க்கலாம். நேற்று நாம் அறிவித்தது போல் தமிழகத்தில் தென் தமிழக பகுதிகளில் பரவலாக நல்ல மழையானது இரவு நேரங்களில் பதிவாகியது. அதே நேரத்தில் மதியத்திற்கு மேல் ஒரு 1 மணியிலிருந்து தென் தமிழக மாவட்டம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகள் மற்றும் உள்பகுதி என பல்வேறு இடங்களில் நேற்று மழை பெய்யாத இடங்கள் எல்லாம் நேற்று கொட்டி தீர்த்திருக்கிறது. தென் தமிழகத்தில் மழை வெளுத்து வாங்கியது. தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் நாம் நீண்ட காலமாக அறிவித்தது தான். தூத்துக்குடியோட வடக்கு பகுதி, தூத்துக்குடியோட ஒட்டுமொத்தமாக ஒரு பாதி பகுதிகளில் மழை பெய்திருக்கும், மிச்சம் பாதி பகுதியில் பெய்யலை. அந்த பகுதியில் நீண்ட காலமாகவே மழை பெய்யாத இடங்களை ஒதுக்கி இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தோடைய வடக்கு பகுதியில் மட்டும் மழை பெய்தது. தூத்துக்குடியோட பெரும்பாலான கடலோர பகுதிகளில் நேற்று இரவு மழை கொடுத்தது. மற்றும் அந்த பெய்த மழையானது தென் தமிழகத்தில் தொடர்ந்து இரவு நேரங்களில் சாரல் மழையாகவோ அல்லது மிதமான மழையாகவோ பல இடங்களில் பெய்து கொட்டி தீர்த்தது. ஆனால் என்னவென்றால் நேற்று தென் தமிழகத்தில் பெய்த இடிமழை என்பது இடி அதிகமாக இருந்தது, இடி ஓவராக இருந்தது. மழையானது இரவு 2 மணி வரை தொடர்ந்து நீடித்து பெய்து கொண்டு இருந்தது. அதிகாலை நேரங்களில் கூட மழை பெய்தது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் எப்படி இருக்கும், தமிழகத்திற்கு இனிமேல் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கலாம். தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வாருங்கள். இதுவரை நமது தமிழ்நாடு வானிலை செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முழுமையாக அறிக்கையை கேளுங்கள். அதாவது தற்போது நாம் சொல்வது வெப்பச்சலன இடிமலை காரணமாக பெய்யக்கூடிய கோடை மழை என்பதை சொல்லலாம். இது நேற்றெல்லாம் பெய்தது வெப்பச்சலன இடிமலை. எப்பயுமே வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்தது நேற்று. இந்த வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்தால் கிழக்கு திசையிலிருந்து காற்று வர வேண்டும் நேற்று. ஆனால் மேகக்கூட்டம் மேற்கே உருவான காரணத்தினால், தென் தமிழகத்தில் மேற்கே உருவான காரணத்தினால் மேற்கிலிருந்து கிழக்காக தள்ளிய மேகத்தை மேற்கிலிருந்து கிழக்காக காற்று வீசியது. ஆகையினால் வடகிழக்கு பருவக்காற்று என்பது வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையிலிருந்து வீசுவது வடகிழக்கு பருவக்காற்று. அது தற்போது தொடங்கியுள்ளது. அது மழை தருவது வேறு, இது வெப்பச்சலன இடிமலை வேறு. ஆகையினால் இது வெப்பச்சலன இடிமலைங்கிறது இனிமே தீவிரமடைந்து தமிழ்நாடு முழுவதும் கொட்ட வாய்ப்பில்லை. இன்றைக்கு எங்கு மழை வாய்ப்பு உள்ளது என்றால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, காரைக்கால் மற்றும் புதுச்சேரி கடலோர பகுதிகள் முழுவதுமே, நாகப்பட்டினம் கடலோர வேதாரண்யம் முதல் திருவள்ளூர் மாவட்ட பழவேற்காடு வரை இடைப்பட்ட கடலோர பகுதிகளில் கடலோரத்தில் மழையே கொட்டும். மிதமான மழையாக அப்போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் அப்போது லேசானது முதல் மிதமான மழையாக அப்போது பெய்து கொண்டிருக்கும். அதேபோல் இன்றைய வெப்பச்சலன இடிமலையை பொறுத்தவரை இன்றைக்கு மதியத்திற்கு மேலே உருவாகக்கூடிய மழை என்பது ராமநாதபுரம் மாவட்டம் கடலோரத்தில் உருவாகி தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு பகுதி, விருதுநகர் மாவட்டம், மதுரை இடைப்பட்ட பகுதியில் பெய்யும். கண்டிப்பாக தூத்துக்குடியோட கடலோர பகுதியில் இன்று பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் இன்று அதிகாலை நேரங்களில் சென்னைக்கு நேற்றே மழை கொடுத்திருக்க வேண்டும். சரியாக மிதமான மழையாக நேற்று பல இடங்களில் சென்னையில் வடகிழக்கு பருவமழை துவங்கியது. ஆனால் அந்த வடகிழக்கு பருவமழை துவங்கிய தாக்கம், அதாவது தீவிரம்தான் அங்கே சென்னைக்கு லேசான மழை கொடுத்து, சென்னைக்கு வந்த மழை என்பது வடகிழக்கு பருவமழை. இந்த வடகிழக்கு பருவமழைங்கிறது இன்னும் தமிழ்நாடு முழுவதும் மழையை கொடுக்க ஆரம்பிக்கல. அந்த சென்னைக்கு மட்டும்தான் நேற்று மழையை கொடுக்க ஆரம்பித்தது மற்றும் சில கடலோர பகுதியில் மழையை கொடுக்க ஆரம்பித்தது. அது வடகிழக்கு பருவ காற்று மழை. ஆகையினால நீங்கள் இடிமலைங்கிறது இடிமலையில் மேப்பில் போய் பார்த்தீங்கன்னா இடிமலைன்னு அடிச்சிங்கன்னா இடிமலை அப்போ இருக்காது. ஆனால் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும், இடிமலை சிம்பிள் காமிக்கலையே சார் அப்படின்னா சாதாரண மேகக்கூட்டத்தானே அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. இது வடகிழக்கு பருவமழைக்குன்னா நம்ம மேகக்கூட்டத்தை தீவிரமே இல்லாத மேகக்கூட்டம் கூட அதிகமான மழையை கொடுக்கும். அப்படிப்பட்ட சில மேகம் தான் இப்போ சென்னைக்கெல்லாம் நகர்ந்துக்கிட்டு இருக்குது, கடலோரத்தில் நம்ம நகர்ந்துக்கிட்டு இருக்குது. இப்போ விவசாயிகளுக்கு என்ன பிரச்சனைனா, சார் எங்களை போட்ட பயிரெலாம் கருகிடுச்சு, நீங்கள் 27, 26லேருந்து மழை ஸ்டார்டிங் ஆகும்னு சொன்னோம். ஆனால் மழை பெய்தது எங்கே பெய்ததுன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலியில் பெய்தது, விருதுநகரில் பெய்தது, தென்காசியில் பெய்தது, மதுரையில் பெய்தது, தேனியில் பெய்தது, சிவகங்கை மாவட்டத்தில் பெய்திருக்குது, ராமநாதபுரத்தில் பெய்தது, தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்தது, கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்தது, இன்னும் டெல்டா மாவட்டங்களில் சில இடங்களில் பெய்தது. இதெல்லாம் பெய்த இடங்கள், நாம் சொன்னதன் அடிப்படையில் பெய்த இடங்கள். கடந்த ஒரு 3-4 நாட்களாகவே நம்ம எங்கே சொல்லிக்கிட்டு இருக்கோம், தென் தமிழக மாவட்டங்களில் தான் அதிகமாக பெயரை குறிப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இன்றைக்கி கூட மழை வாய்ப்பு இருப்பது எங்கன்னா சென்னை தான். முதல்ல எடுத்தெடுத்துல நம்ம சென்னையை தான் சொல்கிறோம். அதுக்கப்புறம் தான் வெப்பச்சலன இடிமலை எங்கே பெய்யும்னா இன்றைக்கி வந்து ராமநாதபுரம் கடலோரத்தில் உருவாகிற மழை மதியத்திற்கு மேலே ஒட்டுமொத்தமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் விருதுநகர், தேனி, தென்காசி மாவட்டங்களில் என்று பரவலாக இடிமலை கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் இனி வரக்கூடிய நாட்களில் இப்போ வந்து அக்டோபர் 29 இன்றும் சரி, நாளை அக்டோபர் 30 31 நவம்பர் 1, 2, 3 தேதிகள் வரை மழையானது கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். அதாவது 30 வரை நம்மளுக்கு வெப்பச்சலன இடிமலைங்கிறது வந்து தென் தமிழகத்தில் தீவிரமான வெப்பச்சலன இடிமலையாக பெய்யும். அதே நேரம் 31 நவம்பர் 1, 2 தேதி வரைக்கும் தீவிரம் குறைந்த வெப்பச்சலன இடிமலை. அதாவது தீவிரமே இருக்காது, ஆனால் மழை இருக்கும். அது எங்கன்னா வடகிழக்கு பருவக்காற்று உள்நுழைவதன் காரணமாக வடகிழக்கு பருவக்காற்று கடலோரத்தில் பலமாக உள்நுழைவதன் காரணமாக வங்கக்கடலில் காற்றழுத்தம் இருப்பதன் காரணமாக அந்த காற்றழுத்தம் இருப்பதன் காரணமாக காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அந்த காற்றின் வெளிச்சுற்றுப்பாதையை வட தமிழக மாவட்டங்களில் உள்நுழைக்கும். அப்படி உள்நுழைக்கும் போது அந்த மேகக்கூட்டங்களை வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய அதிகாலையில் உருவாகக்கூடிய மேகக்கூட்டத்தை உள்ளே தள்ளும். அந்த காற்று உள்ளே கொண்டு வரும்போது மழையாக உருவாகி பெய்யும். ஆகையினால தான் அது வடகிழக்கு பருவக்காற்றின் மழை என்போம். அதே நேரம் இப்போ பெய்யக்கூடியது பூமியிலிருந்து உருவாகக்கூடிய வெப்பத்தை வானத்தில் கடத்தி லேசாகி காற்று லேசாகி மழையாக கொட்டக்கூடியது வெப்பச்சலன இடிமலை. ஒரு இடத்துல காற்று குவிப்பு ஏற்பட்டு பெய்வது வந்து வெப்பச்சலன இடிமலை. இதுக்கும் நம்மளுக்கு வந்து இன்னைக்கு வரைக்குமே வெப்பச்சலன இடிமலை தான் இன்னைக்கு வரைக்கும் நேற்று வரைக்கும் அதிகமான மழையை கொடுத்துருக்கு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் வடகிழக்கு பருவமழை தான் அதிகமான மழையை கொடுக்க இருக்குது. அதாவது முழுமையாக கேளுங்க, இனிமேல் மழை என்பது நவம்பர் 3 மேல் தமிழ்நாடு முழுவதுமே, அதாவது நவம்பர் 3 கூட பரவலாக மழை தொடங்கும். தமிழ்நாடு முழுவதும் பெய்யாத வடகிழக்கு பருவமழை சற்று பரவலாக தொடங்கும். நவம்பர் 3 தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் தமிழகத்தின் உள் தமிழக பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழை பெய்து கொண்டிருக்கும் பரவலாக. அதே நேரம் நவம்பர் 4 நவம்பர் 5, 6, 7 தேதி வரை எங்கே இருக்க நவம்பர் 4 தமிழகத்தில் பரவலாக கனமழை. ஏன்னா சிஸ்டங்கிறது வந்து தென் இலங்கை பகுதிக்கு வரும், தெற்கு இலங்கை பகுதிகளுக்கு வந்து தொடர்ந்து நீடிக்கும். அதாவது எப்படின்னா நவம்பர் 3 நான் சொல்வது வந்து நவம்பர் 3, 4 தேதிகளில் இலங்கைக்கு வரும். அதாவது நவம்பர் 3, 4 தேதிகளில் இலங்கையை ஒட்டி வரும். நவம்பர் 5, 6 தேதிகளில் இலங்கைக்கு தென் இலங்கை பகுதிகளுக்கு வரும். நவம்பர் 3, 4 வரைக்கும் இலங்கையை ஒட்டி இருக்கும். நவம்பர் 3, 4, 5, 6 தேதிகளில் இப்போ வந்து நவம்பர் 3க்கு வந்து இலங்கையை ஒட்டி இருக்குன்னு சொல்லியிருக்கோம். 5, 6 வந்து தென் இலங்கைக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரம் நன்கமைந்த காற்றழுத்த வெல்மார்க் லோ ப்ரெஷர் அல்லது ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தென் இலங்கைக்கு வரும். தென் இலங்கைக்கு வந்து மன்னார்வளைகுடா குமரி கடலை ஆக்கிரமிக்கும் 4 முதல். அதே நேரம் இது வருவதன் காரணமாக நவம்பர் 4, 5, 6, 7 தேதிகள் தமிழகத்தில் வெளுத்து வாங்கும் மழை என்பது கடலோர மாவட்டங்களாம் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு முதல் நம்மளுக்கு இந்த கன்னியாகுமரி வரை. அதே நேரம் அந்த மேற்கு தொடர்ச்சி நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை, உள் தமிழக பகுதிகள், தமிழக உள்பகுதிகள், உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள், காவேரி நீர்பிடிப்பு பகுதிகள், அணைக்கட்டு பகுதிகள், கிருஷ்ணகிரி மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம் என கர்நாடக எல்லையோர பகுதிகள் வரை ஒரு பார்டராக அமைந்து ஒட்டுமொத்தமாக நவம்பர் 4 முதல் மழையை கொடுக்க இருக்கிறது. அது நம்மளை விட்டு விலகாமல் தொடர்ந்து வங்கக்கடலிலே இருந்து கொண்டு தினசரி மாலை நேரங்கள் வந்துவிட்டால், அதாவது 3 மணி ஆகிவிட்டால் மழை வந்து 4 மணி 5 மணி இன்னும் விடிய பெய்யும் அளவிற்கு மழை கொடுக்கும். அதாவது சிஸ்டங்கிறது வந்து நவம்பர் 3 மழையை கொடுக்க பரவலாக ஆரம்பிக்கும். நவம்பர் 4 கனமழையாக உருவெடுக்கும். தமிழக கடற்கரையின் முழுவதுமே விடாமல் மழை பெய்து கொண்டிருக்கும். ஒரு அடைமழையாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் தொடங்கக்கூடிய மழை இங்கு கன்னியாகுமரி வரை மழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கும். அதே நேரம் இந்த சிஸ்டம் வந்து அப்படியே இலங்கையின் மீது ஏறினா நம்மளுக்கு மழை வந்து தடைப்படும். ஆனால் இது அப்படி ஏறாமல் அப்படியே தெற்கு
வடகிழக்கு தென்கிழக்கு திசையிலே நகர்ந்து அப்படியே குமரிக்கடலுக்கு வருவதன் காரணமாக நம்மளுக்கு நல்ல கனமழையாக இருக்கிறது. இதை பார்த்தா எனக்கு ஒரு ஞாபகம் வருது. அதாவது திருச்செந்தூரில் கடந்த ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புயல் ஒன்று கரை கடந்தது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி அந்த புயலும் கரை கடக்கும் இடம் வந்து அது எப்படி வந்ததுன்னா, இதே போல் தான் வந்தது. அப்படியே இலங்கையிலேயே டச் பண்ணாமல் இலங்கை மீது ஏறாமையே திருச்செந்தூரில் கரை கடந்தது. அந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் தான் தற்போது வருது. ஆனால் இது புயலாக வலுவடைறதுக்கான சான்சஸ் மிக அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா காற்றுலருந்து தாழ்வு மண்டலமாக வலுவடையும். ஏன்னா வெப்பநிலையை வச்சு மட்டுமே நமக்கு கணக்கிட முடியாது. சுற்றி இருக்கக்கூடிய காற்று மண்டலத்தை காற்றோடைய குவிப்பு காற்றோடைய இதெல்லாம் நம்ம வச்சு தான் கணக்கிட முடியும். அதனால இந்த சிஸ்டம் வந்து தென்னிலங்கைக்கு வந்து குமரிக்கடலுக்கு வருவதற்கு முன்னால், அதாவது தென்னிலங்கைக்கு வருவது வந்து நான் 5, 6 தேதி தான் தென்னிலங்கைக்கு. அப்படிங்கும்போது தென்னிலங்கையிலிருந்து இலங்கையில் நீடிக்கும்போது, இலங்கையை ஒட்டி நீடிக்கும்போது நவம்பர் 4, 5 தேதிகளில் தமிழகம் முழுவதுமே மழை வெளுத்துவாங்க. அதே நேரம் 5, 6 தேதிகளில் விடாமல் மழை பெய்யும். விடாமல் அடைமழைன்னு சொல்லலாம். காலையிலும் மழை பெய்யும், மாலையிலும் மழை பெய்யும், இரவிலும் மழை பெய்யும், அதிகமும் மழை பெய்யும். அப்படிப்பட்ட ஒரு மழை என்பது வர இருக்கிறது. அது வந்து சூப்பரான இடிமலை. இடிமலை கிடையாது, சாதாரண மழையாக இருந்தாலுமே அது வடகிழக்கு பருவமழையாக அப்பப்போது விட்டு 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 பெய்து கொண்டிருக்கும். அதே நேரம் இந்த சிஸ்டமானது தென்னிலங்கைக்கு வருகின்ற காரணத்தினால நவம்பர் 7, 8 தேதிகளில் குமரிக்கடலில் மையம் கொள்ளும். குமரிக்கடல் மன்னாரோட அதோட மையப்பகுதி இருக்கும். இவ்வளவு நாளாக கடலே இருந்து கடைசியில் குமரிக்கடலுக்கு வந்து மையப்பகுதியாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது எங்கே கரை கிடக்குன்னு சொல்லலாம். இப்படி குமரிக்கடலுக்கு நவம்பர் 7, 8, 9 ஆயிரம் இந்த சிஸ்டம் தொடர்ந்து நீடித்து குமரிக்கடலே நீடிக்கும். குமரிக்கடலை விட்டு நகராது அவ்வளோ சீக்கிரத்தில். குமரிக்கடலையே இருந்து கொண்டு தமிழகத்திற்கு ஒரு நவம்பர் 10ஆம் தேதி வரை 3ஆம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய கனமழை நவம்பர் 10ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 8 நாட்களுக்கு மழை வெளுத்து வாங்க இருக்கிறது. இதை நம்ம சாதாரணமாக வெப்பச்சலன இடிமலைன்னு சொல்ல முடியாது. வெப்பச்சலன இடிமலைன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு இடத்துல பெய்யும், ஒரு இடத்துல ஒதுக்கும், ஒரு இடத்துல இடிமலையை கொடுக்கும், ஒரு இடத்துல லேசான மழையை கொடுக்கும், ஒரு இடத்துல மிதமான மழையை கொடுக்கும், ஒரு இடத்துல சாரல் மழையை கொடுக்கும், ஒரு இடத்துல அறவே இருக்காது, தொடர்ந்து ஏமாற்றி கொண்டு இருக்கும். வானத்தை பார்த்தா வர மாதிரி இருக்கும், அப்புறம் போயிடும். ஆனால் இது அப்படிப்பட்ட மழை அல்ல. கடலோரத்தில் உருவாகி நேரடியாக நகரக்கூடிய மழை. வெப்பச்சலன இடிமலை மாதிரி ஒவ்வொரு திசைக்கு மாறி மாறி நகர்வதல்ல. இது கடலோரத்தில் உருவானால் கடலோரம் முழுவதும் மழை கொடுத்து அப்படியே அது ஒரே நேர்கோடாக பயணிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையினால் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நவம்பர் 3ஆம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் நவம்பர் 10ஆம் தேதி வரை தொடர் கனமழை. அதில் சில நாட்களில் தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் ரெட் அலர்ட் விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வருகையின் காரணமாக கண்டிப்பாக இது குமரிக்கடலில் வந்து கொஞ்சம் தீவிரம் அடைந்தால் இந்திய பெருங்கடலுடைய வெப்பம் வந்து 30 டிகிரியை தொட்டு இருப்பதன் காரணமாக கொஞ்சம் காற்றானது இந்திய பெருங்கடல் காற்றும் இதற்கு வரும், வங்கக்கடல் காற்றும் இதுக்கு வரும். வியட்நாமில் கூட இப்போ புயல்கள் அடுத்தடுத்து வந்து செயலளிக்கிறது. அந்த காற்று கூட கலைந்த காற்று கூட இதற்கு வந்து வலு அடைய வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையினால் கண்டிப்பாக மழையானது அதிகமாகவே இருக்கிறது. நாட்கள் நெருங்க நெருங்க சிஸ்டமானது நம்மளை நெருங்கி கொண்டிருக்கும். அதாவது தாழ்வு பகுதியானது நாட்கள் நகர நகர நம்மளை நெருங்கி கொண்டிருக்கும். மழையானது தொடர்ந்து கனமழையை கொடுக்க இருக்கிறது. முதல் சுற்று மழையே நம்மளை விட்டு விலகாமல் ஒரு 10 நாட்களுக்கு நம்மளை வைத்து மழையை கொடுக்கும் வகையில் அமைகிறது. எந்த ஒரு சிஸ்டமும் வந்தால் கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்கள் தான், அதுக்கு மேலே சான்ஸே இல்லாமல் போயிடும். 5 நாட்கள் மட்டுமே நல்ல மழையை கொடுத்து நகர்ந்துடும். ஆனால் இது அப்படி இல்லை. அரபிக்கடலுக்கு, அதாவது குமரிக்கடல் மட்டும்தான் நம்ம இப்போதைய அடிப்படையில் நம்ம குமரிக்கடலுக்கு வரும்னு சொல்ல முடியும். அதுக்கு மேலே நம்ம தீவிரம் அடையுமோ அல்லது தீவிரம் அடைந்து மழையை கொடுக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக நவம்பர் 3ஆம் தேதி மழை இருக்கிறது. 10ஆம் தேதி வரை மழை வெளுத்துவாங்க இருக்கிறது. அதுக்கு மேலேயும் தொடர்ந்து சிஸ்டமானது நீடிக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எவ்வளவு நாள் நீடிக்குதோ அவ்வளோ நாள் மழை இருக்கும். சார் என்ன சார் 10ஆம் தேதி வரைக்கும் இதை சொல்லிட்டீங்க, அப்போனா தீபாவளிங்கிறது வந்து சீக்கிரமாக வந்துடுது சார், இந்த வட்டம் லாஸ்ட்டில் வருது சார், தீபாவளிக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். இந்த வட்டம் தீபாவளிக்கு இது நகர்ந்த பின்னர் அல்லது இது வங்கக்கடலே இருந்து கொண்டு தீபாவளி அன்றைக்கி கூட மழை கொடுக்குறதுன்னு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ நாள் தொடர்ந்து நீடிக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. அவ்வளவு நாளுங்கிறது வந்து கொஞ்சம்
நாள் வந்து ரொம்ப நீண்டுக்கிட்டே போயிடும். ஆகையினால இது வந்து அவ்வளோ நாளா நீடிக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் பார்க்கலாம் இது எந்த அளவிற்கு தொடர்ந்து இது ஏதோ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கொண்டு ஒரு மாதிரியாக சுழன்று வங்கக்கடல்ல ஒரு முதல்ல அது அந்தமான்லேருந்து வந்து அந்தமான்லேருந்து வங்கக்கடலுக்கு வந்து வங்கக்கடல்லேருந்து இது ரொம்ப இலங்கையை சுற்றுவதன் காரணமாக நமக்கு வந்து வரக்கூடிய நாட்களில் அதிகமான மழை கிடைக்கும். எப்பயுமே இலங்கையின் மீது ஒரு சிஸ்டம் நகர்ந்தாலும் கூட மழையை கொடுக்காது. ஆனால் இலங்கைக்கு தெற்கே வரும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு மழை இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையினால் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள் நல்ல மழை இருக்கிறது. நம்ம சொன்னதில் எவ்வித மாற்றமில்லை. காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகம் மீது கரை கடக்கிறது உறுதி. நன்றி, வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வம் வானிலைக்கு. முடிந்தவரை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மதிய வானிலை அறிக்கையில் இணைவோம். நன்றி. முடிந்தவரை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.